ஹாய் எம்இஎஸ் ஹாய் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருக்கிற எல்லாருக்கும் மீண்டும் ஒரு நன்றி. புதுசாக யாராவது இந்த சேனல் பார்த்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். ஒரு வேலைவாய்ப்பு, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வே வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதோட டீட்டெயிலை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மேலும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை இந்த வீடியோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை, நான் பார்த்துட்டேன் அப்படின்னா இது உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேடைய வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறதுனா, புதுசாக ஒரு வேலைவாய்ப்பை அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு வேலையானது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ரொம்ப சப்போர்ட்டாக வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதுவும் பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடங்கள் 5 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த தென்னக ரயில்வேவுடைய காலி பணியிடத்திற்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு இதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக உங்களுடைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அஞ்சல் மூலமாக அனுப்பணும். ஆஃப்லைனில் தான் இந்த ப்ராசஸ் நடக்குது. இதில் தகுதியானவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த விண்ணப்பத்தை கடைசி தேதி 13/6/2022 உள்ள நீங்கள் அனுப்பணும். மேலும் இந்த அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி, வயது தகுதி இதெல்லாமே நம்ம பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இந்த தென்னக ரயில்வே வேலைவாய்ப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் அதில் போயிட்டு இன்னும் நிறையா டேட்டாஸை கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். தெற்கு ரயில்வேயோட வேலைவாய்ப்பு 2022 அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சதர்ன் ரயில்வே விளம்பர எண் எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, RRC/01/2022. பணியிடங்கள் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த ஜாபுக்கு எடுக்கிறாங்க. மொத்த காலி பணியிடங்கள் 5 கொடுத்துருக்காங்க. பணியிடம் நம்மளுடைய சென்னை தாங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க ஆரம்பிக்க வேண்டிய தேதி, அதாவது நம்ம என்றைக்கு விண்ணப்பத்தை ஸ்டார்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 14/5/2022 விண்ணப்பம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 13/6/2022. அதிகாரப்பூர்வ இணையதளம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். பட் இருந்தாலும் இப்போ ஓவரலாக சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்ச நோட் பண்ணிக்க. sr.indianrailways.gov.in sr.indianrailways.gov.in எல்லாமே ஸ்மால் லெட்டரில் போட்டிங்கன்னா லாகின் பண்ணி போவாங்க. அதே மாதிரி இதில் கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12வது படித்திருந்தால் போதும், அல்லது டிகிரி படித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். 12th பாஸ் அண்ட் டிகிரி 2 பேர்த்துக்குமே இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. விளையாட்டுத்துறையில் கண்டிப்பாக உள்ளவராக இருக்க வேண்டும். மேலும் கல்வி தகுதி பற்றி நமக்கு இன்னும் நிறையா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். வயது தகுதி குறைந்தபட்சம் 18 முதல் அதிகபட்சம் 25 வயதுக்கு மிகாமல் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் வயது தளர்வு பற்றியோ வேறு ஏதாவது நோட்டிஃபிகேஷனில் ஏதாவது டவுட்ஸு கிளாரிஃபிகேஷன் எனி ஒன்று இருந்தாலும் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போய் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தேர்ந்தெடுக்கிற முறை எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் அண்ட் இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுப்பாங்க. இது எல்லாமே டைரெக்டாக நடக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நடக்கும். விண்ணப்ப முறை பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஞ்சல் வழியில், அதாவது ஆஃப்லைனில் மட்டும்தான் இதை அனுப்ப முடியும். சரி, ஆஃப்லைனில் அனுப்பணுன்னா நமக்கு அஞ்சல் முகவரி வேணும். அந்த அஞ்சல் முகவரியை நோட் பண்ணிக்கிங்க. நான் இப்போ வரலாம் சொல்கிறத எழுத முடிஞ்சால் எழுதிக்கிங்க, இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டைப் பண்ணி வச்சிட்றேன். த அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸர், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல், சதர்ன் ரயில்வே, 3rd floor, நம்பர் 5, PV சேரன் சர்சன்ட் ரோடு, எக்மோர், சென்னை 8. மறுபடி சொல்கிறேன், த அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸர், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல், சதர்ன் ரயில்வே, 3rd floor, நம்பர் 5, PV சர்சன்ட் ரோட், எக்மோர், சென்னை 8. இந்த டீட்டெயிலோட நீங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் காப்பி பண்ணிக்கிங்க. விண்ணப்ப கட்டணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபீ ஆல் கேண்டிடேட்ஸ்க்கு ஃபீ கன்செக்ஷன் கேட்டகரிஸ் மென்ஷன்ட் பிலோ சீரியல் நம்பர் 2 ₹400 வில் பி ரீஃபண்டட் டியூலி டிக்ளேரிங் பேங்க் சார்ஜஸ்.
ஒரு பர்சனுக்கு 500 கேட்டகரியும் ஒருத்தருக்கு 250 கேட்டகரியும் கொடுக்குறாங்க. அதில் வந்து இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரிஸு இவங்க எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு எல்லாமே 250 வரும். மற்ற எல்லாருக்குமே 500 வரும். ஸோ இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கூட நீங்கள் இன்னும் கிளியராக போயிட்டு நம்ம நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த விண்ணப்பத்தை வந்து எப்படி செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கவனமாக கேளுங்க. த அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸர் / ரயில்வே ரெக்யூர்மெண்ட் செல் அப்படிங்கிற பேரில் டிடி எடுக்கணும். ஸோ இதுக்கு டிடி எடுக்கணும்னா நீங்கள் பேங்க்கில் போய்ட்டு அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ்ங்கிற பார்த்து டிடி எடுத்துக்கணும். தென்னக ரயில்வே வேலை காலி பணியிடத்திற்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணுங்கிறத மறுபடியும் சொல்கிறேன். https://rrcmas.in அப்படிங்கிற வலைதளத்திற்குள் செல்லணும். அதில் ரெக்யூர்மெண்ட் அகைன் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படிங்கிறது ஒன்று ஓப்பன் அட்வர்டைஸ்மெண்ட்டாக ரன்னிங்கில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த லிங்க்லேருந்து டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை எடுத்து ஃபில் பண்ணி அதற்கப்புறம் நீங்கள் அந்த அஞ்சல் துறைக்கு நான் சொன்ன அட்ரஸ்க்கு பண்ணறதுக்கு முன்னாடி டிடி எடுத்து அந்த டிடியோட நம்ம சொன்ன தேதிக்கு முன்னாடி அனுப்பணும். அதே போல் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, இது வந்து நான் கன்ஃபார்மாக பண்ண முடியும்னு தெரிஞ்சால் எல்லா ரெக்கார்டையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் லிங்கில் கொடுக்குறேன், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் நான் லிங்கில் கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன இந்த ரயில்வே ஜாப் பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலை உங்களுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்குறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லை நான் சொன்ன விஷயத்தை அவங்களுக்கு கன்வே பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.